வணக்கம்மா பேசுறது நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நாங்கள் தோசி இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் ஜெட்வின் ஹோட்டல் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த காயில்ஸுக்கு பக்கத்தில் இருக்க ஜெட்வின் ஹோட்டல். நீங்கள் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் நிறைய பைக்கில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நான் இந்த வழியில் போயே வந்து பார்த்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் சரி என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்போம்னு சொல்லி உள்ள இறங்கினா நிறைய பைக்கில் வந்து மலேசியாவிலேருந்து ஒரு ப்ரொமோஷனுக்காண்டி வந்து அவங்க செகண்ட் டைம் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட வீடியோவை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பின்னுக்கு போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ பாருங்கள். இதில் இருக்க பைக்கு, இந்த சவுண்டு, ஸோ பைக் லவர்ஸ் எல்லாருக்குமே நான் இந்த வீடியோ சமர்ப்பணமாக தரேன். வாங்க வீடியோக்கு வந்து பாருங்கள். வணக்கம். வணக்கம் அண்ணா. வணக்கம். உங்களோட பேரை சொல்லிங்க, என்ன நடக்குது? என்னோட பேர் வந்து தத்துவானன். நாங்கள் வந்து மலேசியன்னு. சரி, நாங்கள் வந்து பைக்கை ஷிப் பண்ணி ஸ்ரீலங்காவில் கொலம்போவில் வந்து நாங்கள் ரைட் பண்ணுறோம். ஆக்சுவலி டேட் வந்து நாங்கள் வந்து கொலம்போலேருந்து ஜப்னாக்கு வந்திருக்கோம். சரி, நாங்கள் ஒரு ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவே ஒரு 12 நாளைக்கு நாங்கள் ரைடிங் பண்ணுறோம். நோக்கம் என்னென்னா நாங்கள் 10 இயர்ஸ் முன்னுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம் இதே மாதிரி. நாங்கள் பைக் எல்லாமே வந்து ஹார்லி டேவிட்சன் பைக். இது வந்து என்னென்னா ஜப்னா அழகான ஊர் வந்து பார்க்கறதுக்கு நார்த்தில். யார் வரணும்னா வாங்க. நண்டு மறந்துடுவாங்க. கிராப் இஸ் வெரி ஃபேமஸ். அவ்வளோதான் இன்னைக்கு நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். எனக்கு ஜஸ்ட் ஒரு இந்த பைக்கை பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. பைக் நேம் அந்த மாதிரி கொஞ்சம் குயிக்காக நான் லேட்டாகனு சொல்லி யோசிக்கிறேன். ஆமாம், ஏன்னா இது ரோட் கிளைட். இது ரோட் கிளைட் பைக்கு. அது ஸ்ட்ரீட் லைட். அப்புறம் ஃபெட் பாய் இருக்காங்க. அப்புறம் அல்ட்ரா லைட் இருக்கு. எத்தனை சிசி இன்ஜின்? எல்லாம் 1900 சிசி. ஹார்லி டேவிட்சன் ஃப்ரம் அமெரிக்கன் பைக். இப்போ இதில் உங்களுக்கு இப்படி செய்ய என்ன ஹாப்பினஸ் இருக்கு? நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? அதாவது சொந்தமாக பை லைன்லேயே போனால் தான் அந்த ஃபீல் தெரியும். ஒரு நம்ம வந்து எல்லாமே எங்கள் குரூப் வந்து Shadowfax MC. நாங்கள் ரைடிங் போகிறோம். தேங்க்ஸ். ஸோ இவங்க வந்து இலங்கை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது தான் அவங்களோட இதாக இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒரு ஜப்னா பணம் படிக்க போகிறோம். வேலை நல்லா கேட்டுங்க. அப்புறம் வந்து இதுக்கு போகிறோம், பாட் போகிறோம். கோயில் போடுறேன். அந்த கோயிலில் பணம் படிக்க போகிறோம். கடைசியாக வந்து பெட்ரோல் ஊற்றியாங்க. நீங்கள் யார் என்ன இருக்கோ எல்லாமே ஃபீல் பண்ணுவீங்க. பிகாஸ் டுமாரோ மார்னிங் 6 o'clock on the back. Breakfast வந்து after 6 kilometers taking breakfast on the roadside. Yeah.